ஹாய் ஹலோ வெல்கம் எவ்ரி ஒன் கைஸ். இன்றைக்கி நம்ம பஸ் சிமுலேட்டட் கேமில் வந்து ட்ரக்கு அசோக் லேலண்ட் ட்ரக்கு தாங்க எப்படி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு சர்ச் பட்டன் கொடுத்துட்டு அதில் வந்து கேபிஎஸ்ன்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க. அப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லேயே இருக்கும், நீங்கள் அது டவுன்லோட் பண்ணிக்கலாம். கேரளா பஸ்ஸுன்னு இருக்கும், அதுக்கு தொட்டிங்கன்னா ஃப்ரீ. இது வந்து மணிங்க, காசு மூலிமா பர்ச்சேஸ் பண்ணது. நான் ஃப்ரீலே போயிட்டு பார்த்துக்கிறேன். இது உங்களுக்கு எந்த இது லிவரி வேணுமோ வச்சுக்கலாம். நான் இது வந்து காசு மறுபடியும் சொல்லிடுறேன், இது காசு. இது வந்து ஃபுல்லாக ஃப்ரீ, நீங்கள் எது வேணால் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்லேயே இருக்குது பார்த்தீங்களா அசோக் லைலண்ட் சொல்லி, அந்த இமேஜை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டோன்னே என்ன ஆகுனா, அந்த ஒரே ஒரு செகண்ட், நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணதுனால எனக்கு அப்படி காட்டாது. இதை தொட்டிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். பயப்படாமல் தைரியமாக போடுங்க. மொபைல் நம்பர் போட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஒரு லோடிங் ஆகும். அது உள்ளே போயிட்டிங்கன்னா இது 100% ஒர்க் ஆகுது. நானே ஃபஸ்ட்டு நம்பலை, 100% ஒர்க் ஆகுதுங்க. ஃபஸ்ட்டு ஓகே கொடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு வந்து இங்கே டவுன்லோட்னு காட்டும். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணுறதுனால எனக்கு காட்டல. உங்களுக்கு டவுன்லோட் காட்டா, அதில் டவுன்லோட் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் வெளியில் வந்துடுங்க. இந்த ஆப் உள்ள போயிருக்கலாம். நம்ம ஃபைல் மேனேஜர் மாதிரி தான் இதுவும். டவுன்லோட்ஸ்ன்ற ஆப்ஷன் இருக்குது, அது கிளிக் பண்ணிக்கலாம். கேபிஎஸ்ன்னு ஆல்ரெடி ஒரு ஃபைல் க்ரியேட் ஆகிடுச்சு, அந்த ஃபைலை டச் பண்ணிக்கலாம். அந்த ஃபைலில் வந்து அசோக் லைலண்ட் அப்படின்றது ஃபஸ்ட்லேயே இருக்குது. போய்ட்டு நம்ம இந்த லாங் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். அப்புறமேட்டு இன்னொரு ஃபைல் க்ரியேட் ஆகும். பார்த்தீங்கன்னா க்ரியேட் ஆகிடுச்சு. அந்த ஃபைலை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நான் இந்த 3 ஆப்ஷனில் எதுனாலும் கிளிக் பண்ணிக்கலாம். நான் செகண்டில் இருக்கிறது கிளிக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக இந்த பஸ் சிமுலேட்டட் உள்ள கேம் உள்ளே போய்க்கலாம். போயிட்ட பிறகு நம்ம இம்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். இம்போர்ட்டை தொட்டுனிங்கன்னா ஃபைல் மேனேஜர் உள்ளே போவோம். டவுன்லோட்ஸ்ன்னு இருக்கும், அதில் கேபிஎஸ்ன்னு இருக்கும். அது பார்த்திங்கன்னா அசோக் லைலண்ட் லாரிந்தோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணிட்டு ஓகே எஸ்ன்னு கொடுத்திங்கன்னா அட்வைஸ்மெண்ட் வரும். நீங்கள் அதுக்குன்னு காசுலாம் செலவு பண்ண தேவையில்ல, உங்கள் அட்வைஸ்மெண்ட் பார்த்தே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த அட்வைஸ்மெண்ட் பிறகு போட்டாச்சு நம்மளுக்கு. இப்போ என்ன பண்ணேன்னா வெளியில் வந்துடலாம். இத்தனை நான் மோட்ஸ் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். மோட்ஸு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு எந்த மோடு வேணுமோ இந்த மாதிரி ப்ராசஸில் பண்ணிங்கன்னா ஒரு வாட்டி மட்டும் தான் உங்கள் ஃபோன் நம்பர் கேட்கும், மற்ற டைம்லாம் கேட்காது. பார்த்திங்கன்னா எத்தனை பஸ் மோடு, 2 ட்ரக் மோட் தான் இருக்குது. பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம தள்ளிங்கன்னே போயின்னே இருக்கலாம். போனோடனே நம்ம இது காட்டும். நீங்கள் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்னாடி காட்டும். நான் நிறைய டவுன்லோட் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஆப்பில் தான் நான் நிறைய டவுன்லோட் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா அசோக் லைலண்ட் லாரி வந்துச்சு. இப்போ சூப்பராக இருக்கும், பர்ஃபெக்டாகவே இருக்குதுன்னு சொல்ல யூஸ்ன்னு கொடுத்துட்டு உங்கள் வெளியில் வந்து உங்கள் கேமில் ஆல்ரெடி ரிவ்யூலாம் எடுத்து போட்டிருக்கேன் வீடியோவில். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்லாம் ஆல் செட் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே பாய் கைஸ்.